ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பாயாம் சொதி. ஸோ இப்போ அந்த சொதிக்கு தேவையான பொருள்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், பாயாம் ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் பால், சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். காஞ்ச ஊடாக கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்து இடித்து வச்சுருக்கோம். ஒரு மிளகாய், பழுத்த மிளகாய் ஒன்று இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கோம். ஒரு ஃபியூ பீசஸ் கார்லிக் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கோம். கொஞ்சம் மஞ்சள் தூள், அட் த சேம் டைம் டேஸ்ட்டுக்கு ஏற்றபடி உப்பு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதுதான் நம்ம பாயாம் சொதிக்கு தேவையான பொருட்கள். ஓகே, இப்போ நம்ம சொதி சமைக்கிறது எப்படின்ட்டு பார்க்கலாம். சட்டி கொஞ்சம் சூடானதும் 3 ஸ்பூன்ஸ் ஆஃப் ஆயில் போட்டுக்கணும். அது கொஞ்சம் சூடு ஏறினதும் வெட்டி வச்ச பூண்டுகள்லாம் போட்டுக்கலாம். அடுத்ததாக ஆனியன் சேர்த்துக்கணும். அடுத்தது சின்ன ஊடா, காய்ஞ்ச ஊடா. ஓகே, இது லேசாக வறுத்துக்கணும். லேசாக அதோட வாசம் ஏறினதோன்னு மிளகாய் சேர்த்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கினோன்னே நம்ம க்ளீன் பண்ணி வச்ச பாயாமை இதில் போட்டுடலாம். அது கூட இப்போ நம்ம மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு, அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்தாச்சு. இவ்வளோ தான் இதோட இன்க்ரீடியன்ஸ் இப்போதைக்கு. இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கி எடுக்கணும். ஓகே, இப்போ நம்மளோட பாயம் பச்சை வாசனை போனோன்னே எடுத்து வச்ச தேங்காய் பாலை ஊற்றிக்க வேண்டியதான். அது கூட சேர்த்துக்கணும். ஓகே, ஸோ இது இப்படி தான் இருக்கும். இது கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்க விடணும். ஸோ இப்போ 10 மினிட்ஸ் ஆச்சு. இது இப்படி தான் நல்லா கொதிச்சிட்ருக்கு. we are almost done. ஸோ இப்போ இதை இறக்கி வச்சோன்னே சொதி ரெடி ஆயிரும். ஓகே, here we go. நம்மளோட 15 மினிட்ஸ் பாயாம் சொதி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்புறம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.